இந்த வாரம் சேலம் சந்தையில் வந்து என்னென்ன பேர்ட்ஸ் வந்து என்னென்ன ரேட்டில் போயிட்டுருக்கு, எப்படி ரேட் சீப்பாக இருக்கானுங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாங்க வாங்க. ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி விடி வைக்கிறாங்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற புறா பேர் வந்து பார்த்திங்கன்னா பொக்காராங்க. இது நேம் வந்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா 3500 சொல்கிறாரு. ப்ரீடிங் பேருங்க, நல்ல சைஸாக இருக்குது. இதெல்லாம் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா 18,000 20,000 போயிட்டு இருந்தது. இப்போ வந்து ரேட் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால் வந்து வெறும் 3500 தான் சேல்ஸுக்கு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பக்கு வந்துருக்குங்க, ஃபீமேல். இது வந்து அடல்ட்டு 2 டைம் வந்து லிட்டர்மெண்ட் ஆகிருக்குன்னு சொல்கிறாரு. 7,000 7,000 கொடுத்துறேன்னு சொல்கிறாப்புலிங்க. நல்லா ஆக்டிவாக இருக்குது, நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. சில டாகில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவாகவே இருக்காது, சோம்பேறியாக இருக்கும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்குது, நல்லா வாட்ச் பண்ணுது. அது மாதிரிலாம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. வந்துட்டு ஃபீமேல் வந்து அந்த ரிங்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அந்த உடம்புல பாருங்கள், அந்த உடம்புல உள்ள ரிங்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ரிங்ஸ் வந்துருக்கு பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க. 7,000 தான் சொல்கிறாரு. ரேட் நம்ம வந்து கொஞ்சம் குறைச்சி கேட்கலாம். அடுத்தது இதில் வந்து பார்த்திங்கன்னா காக்டெயில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. க்ரே கலர் வந்து 2,000. இதில் வந்து லூட்டினோ பேர்லு அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2,500 சொல்கிறாரு பேரு. ப்ரீடிங் பேர் தாங்க. அப்புறம் அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் சிக் கண்ணூர், அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா 1,500 சொல்கிறாருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டேர்ம்டு. இது வந்து அதே செல்ஃப் ஃபீட்டிங். இதே வந்து பார்த்திங்கன்னா அதே தீனி சாப்பிடும், நீங்கள் வந்து ஊட்ட தேவையில்லை. அது வந்து ஒரு பீஸ் வந்து 1,500 சொல்கிறாரு. மற்றபடி காக்டெயிலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலருமே இருக்குதுங்க. க்ரே இருக்குது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லூட்டினோ, அது எல்லாமே கிடைக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா புறா வந்து நார்மல் புறா தாங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிக்சிங்கில் தான் போட்டு வச்சுருக்காங்க. பேர் வந்து பார்த்திங்கன்னா 300 to 500 வரைக்கும் வச்சுருக்காருங்க. எல்லாம் நார்மல் தான், அதாவது வந்து ரோமர் அது மாதிரிலாம் கிடையாது. ஆனால் எல்லாமே வந்து அடல்ட்டு புறா தான் எல்லாமே. பாருங்கள், சந்தையில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி புறாலாம் பார்த்து வாங்குகிறாங்க எல்லாமே வந்து. ஸோ புறாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாங்குறதுக்கு முன்னாடி வந்து அது தெளிவாக இருக்கான்னு சொல்லி நம்ம செக் பண்ணி வாங்கணுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சந்தையில் இது மாதிரிலாம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு டிசீஸ் இருந்துச்சுன்னா அது நம்ம கூண்டில் எல்லாத்துக்குமே பரவிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா புறாவை பொறுத்த வரைக்கும் இங்கே அந்த மூக்கு, கண் அதெல்லாம் வந்து நம்ம செக் பண்ணணும். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கல்ச்சலாக போகுதா அப்படின்னு சொல்லி நம்ம மெயினாக பார்க்கணுங்க. ஸோ அந்த மாதிரிலாம் புறா இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த புறாவுக்கு வந்து டிசீஸ் இருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் அதை வாங்கிட்டு போய் உங்கள் கூண்டில் விட்டிங்கன்னா டோட்டலாக நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி வச்சுருப்பீங்க. அது எல்லாமே வந்து உங்களுக்கு டோட்டலாக வந்து புறா எல்லாமே அடி வாங்கிடும். ஸோ அது மட்டும் நீங்கள் பார்த்து வாங்கணுங்க. புறாவை பொறுத்த வரைக்கும் மட்டும் அந்த மாதிரி பார்த்து வாங்கணும். ஏன்னா அது ஒரு தப்பு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே பரவிடும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேப்பி பவுடருங்க புறா. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கழுத்துக்கிட்ட மட்டும் வந்து பலூன் மாதிரி ஊதிட்டுருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அடல்ட்டு பேர்லாம் வந்து 5,000 அந்த மாதிரி போயிட்டு இருந்ததுங்க. இப்போ ரேட்டு கம்மியாயிடுச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு டைம் ப்ரீடிங். இப்போ தான் வந்து ஒரு 7-8 மாதம் ஆகுது. இப்போ தான் குடுவே ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து பாருங்கள், இப்போ குடுவு பாருங்கள், நல்லா பலூன் மாதிரி வந்துருங்க, நல்லா ஹைட்டாக வரும். பேர் வந்து 1,500 சொல்கிறாருங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா சைனீஸ் அவுலும் இருக்குதுங்க, அதுவுமே நல்லாயிருக்கு. அங்கே பாருங்கள், செஸ்ட்டில் கழுத்தில் எல்லாமே வந்து முடி வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, ஒன்றும் குறை இல்லைங்க. 1,500 சொல்கிறாரு. வியாபாரம் இல்லைன்னா கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 கலரில் இருக்குது. மேப்பி பவுடரில் வந்து 2 கலர் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்டைலுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறதுனா அமெரிக்கன் ஃபேன்டைலு. இதில் வந்து காலில் வந்து பாம்ஸ் வராது, கால் முடி வந்து வராது. டெயில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து 2 விதமாக இருக்குது அமெரிக்கன் ஃபேன்டைலில். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டெயில் மார்க்கு. இது பேர் வந்துட்டு இது வாலில் மட்டும் வந்து கலராக வருங்க. இது உடம்புல வேறு எங்கேயுமே வராது, வாலில் மட்டும் ஃபுல்லாக வந்து கலர் வரும். இதுதான் வந்து டெயில் மார்க்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த பேர்டு வந்து பார்த்திங்கன்னா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் புறா தாங்க எல்லாமே வச்சுருக்காங்க. சாதா புறா தான் வந்துட்டு எல்லாமே. பேர் வந்து 300 சொல்கிறாங்க. நீங்கள் சப்போஸ் வியாபாரம் பண்ணுற மாதிரி உங்கள் ஊருக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் வியாபாரம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஹோல்சேலாக கேட்டிங்கன்னா ஹோல்சேலாக கூட பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா வந்து இது வந்து தனி ரேட்டு தான் 300 நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் ஜாஸ்தியாக ஒரு 20 புறா 30 புறா அந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரேட்டை வந்து நம்ம ரொம்ப கம்மியாகவே பார்த்து எடுத்துக்கலாம். சந்தையை பொறுத்த வரைக்கும் எப்போயுமே அப்படி தாங்க. நீங்கள் ஒரு பேர் வாங்கும்போது பார்த்திங்கன்னா ரேட் வந்து என்ன ரேட்டு கடையில் விற்கிறாங்களோ அந்த ரேட் தான் விற்பாங்க. பட் வந்து நீங்கள் வந்து ஹோல்சேலாக வேணும்னுங்கும்போது நீங்கள் டோட்டலாக எல்லாமே எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் அதில் ஆண் பெண்லாம் நீங்கள் கணக்கு கிடையாது. டோட்டலாக ஒரு வியாபாரம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரேட் வந்து சீப்பாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வியாபாரி பாருங்கள், அந்த கூண்டில் வந்து எல்லாமே வச்சுருக்காரு பாருங்கள்.
இதில் வந்து பாருங்கள் இவர்கிட்ட தான் அந்த பொக்காரோ அதெல்லாம் இருக்குது. உள்ள சிராஜி எல்லாமே வச்சுருக்கிறாரு. இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள் எல்லா புறாவுமே வச்சுருக்கிறாரு. நாம் போனது வந்து லேட்டாக போயிட்டோங்க சந்தைக்கு இந்த வாரம். 9:30 ஆகிப்போச்சு. இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா காலையில் நீங்கள் வந்து ஒரு 6 மணிக்கெலாம் இருந்தீங்கன்னா தாங்க நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான பொருளெலாம் வந்து சீப்பாக வாங்கிக்க முடியும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வளர்த்துறவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து விற்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வியாபாரிங்க வந்து வாங்கி விற்பாங்க. இப்போ இந்த மாதிரி கூண்டு வச்சுருக்கிறவங்களாம் வந்து அவங்க வந்து வாங்கி விற்பாங்க. ஸோ அவங்க கொஞ்சம் மார்ஜின் வச்சு விற்பாங்க. ஏன்னா அவங்க வந்து லாட்டாக ஒட்டுக்க எடுக்கிறாங்க இல்லைங்களா, அதனால் வந்து அந்த மாதிரி எடுத்து விற்பாங்க. நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வரவங்ககிட்டே நீங்கள் கேட்டு வாங்கினீங்கன்னா அவங்க ரேட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துருவாங்க. நீங்கள் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட் ரேட்டுக்கு நீங்கள் வாங்கிக்க முடியும். உங்களுக்கு தேவையான புறா வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபேன்சி புறாவுமே வருங்க. இந்த இது பார்த்திங்கன்னா புறா மட்டும் கிடையாதுங்க. கோழிலேருந்து முயல், எலி எல்லாமே நம்மளுக்கு இந்த சந்தையில் வந்து கிடைக்குங்க. சென்னைக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மார்க்கெட் வந்து ரொம்ப பெரிய மார்க்கெட்டுங்க. ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து புறாஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வருங்க. இங்கே ஃபேன்சி புறா எல்லாமே அதிகமாக வரும். நம்மளுக்கு வந்து சீப்பாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து ரெகுலராக வந்து வெரைட்டிஸ் வந்து வந்துகிட்டே இருக்காது. மேக்ஸிமம் வந்து இந்த சாதா புறா அந்த மாதிரி தான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வருவாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பெட்ரோல் சார்ஜெல்லாம் கொஞ்சம் ஷேரிங் ஆகும். நீங்கள் அப்போ கொஞ்சம் குவாலிட்டியாக பார்த்து நீங்கள் நல்லதாக பார்த்து எடுத்துகிட்டு போகலாங்க. இதெல்லாம் பாருங்கள் ஜம்போ ஃபின்ச்சஸ் சைஸுக்கு இருக்குது. இந்த ஃபின்ச்சஸ்லாம் 400 தான் சொல்கிறாங்க. நல்லாயிருக்கு. இதெல்லாம் வந்து பேராக வச்சுருக்காரு லவ் பேர்ட்ஸு. அந்தந்த கலர் வந்து பேராக வச்சுருக்காங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து சந்தையில் வந்து எல்லா பேர்ட்ஸுக்கு தேவையானது எல்லாமே இவர் வந்து வச்சுட்டு விற்பாருங்க. பேர்ட்ஸ் கப்புலேருந்து அதுக்கு போடுற தீனி, ரிங்கு, அசரிஸு எல்லாமே வச்சு விற்றுட்ருப்பார். இவர்கிட்ட எல்லாமே நம்மளுக்கு கிடைக்குங்க. சந்தையில் நீங்கள் புறா அது மாதிரி கோழி ஏதோ வாங்கினீங்கன்னா அது தேவையான பொருட்கள் எல்லாமே நீங்கள் இவர்கிட்டயே வாங்கிக்கலாம். இவர் வந்து பார்த்திங்கன்னா கூண்டு விற்கிறாருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரீடிங் பாக்ஸ் எல்லாமே விற்கிறாரு. பாருங்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே புறாக்கு, கோழிக்கு, லவ் பேர்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே தேவையான தீவனங்கள் எல்லாமே வந்து இவர்கிட்ட கிடைக்குங்க. ரேட் வந்து சீப்பாக தான் கொடுக்குறாரு. ஏன்னா சந்தையிலங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கடை வாடகை அது மாதிரிலாம் கிடையாது. ஸோ அதனால் வந்து ரேட்லாம் கொஞ்சம் சீப்பாக தான் கொடுக்குறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸ்லேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க. ஃபின்ச்சஸ்க்கு வந்து 200ரூவாங்க, லவ் பேர்டுக்கு 250 ரூபா, ஆஃப்ரிக்கனுக்கு வந்து 300 ரூபா, காக்டெயிலுக்கு வந்து 400 ரூபா சொல்கிறாருங்க. இது நீங்கள் ஏதாவது ஒட்டுக்க நீங்கள் ஒரு 4-5 பீஸ் அது மாதிரி 2-3 பீஸ் அது மாதிரி எடுக்கிற மாதிரி இருந்தால் குறைச்சி தருவாருங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து சிங்கிள் ரேட்டு தாங்க. இப்போ நான் இந்த சந்தையில் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தனித்தனி பேரோட ரேட் தாங்க நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். இவர் பாருங்கள், இவர் கொஞ்சம் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக வச்சுட்டு இருந்தார். என்னடான்னு போய் பார்த்தோம். பக்கத்தில் பார்த்தா விரால் குஞ்சுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம இது மாதிரி குளம் அது மாதிரிலாம் வச்சுருந்தோம்னா நம்ம இது போட்டு விட்டுடலாங்க. நம்ம இந்த பேர்ட்ஸுக்கு போடுறது தீவனங்கள் மீதியாகுது இல்லைங்களா, அதெல்லாம் போட்டோம்னா கூட சாப்பிட்டுட்ருக்குங்க. இந்த கழிவுகள் எல்லாமே சாப்பிடும். இது விரால் குஞ்சு பாருங்கள், இத்தனை பீஸுமே வந்து 100 ரூபா தான் சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப நல்லாயிருக்கு. இது எல்லாமே சைஸும் கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்குங்க. நம்ம தோட்டம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நம்ம அதெல்லாம் போட்டுவிட்டு வச்சுக்கலாங்க. இந்த சேர் மாதிரி இருக்கிற இடத்துல கொஞ்சம் இந்த விவசாய நிலம் மாதிரி நம்ம வச்சுருந்தோம்னா அதில் வந்து நம்ம இந்த சேர் மாதிரி இருக்கிற தண்ணியில் கொஞ்சம் விட்டோம்னா நல்லா வளருங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த குடத்தில் வச்சுருக்கிறாரு. சின்னதுலேருந்து கொஞ்சம் பெரிய சைஸ் வரைக்கும் விரால் குஞ்சு வச்சுருக்காருங்க. நீங்கள் சப்போஸ் ஏதாவது கிணறு அது மாதிரி இல்லை வந்து தோட்டத்தில் வந்து வாய்க்கால் மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்னொரு நம்பர் கூட காண்டாக்ட் பண்ணுங்கள். அவரோட நம்பர் என்கிட்ட நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு சப்போஸ் வேணும்னா கூட நான் வாங்கி பார்சல் பண்ணி விட்றேங்க. ஏன்னா விரால் குஞ்செலாம் வந்து அதிகமாக எங்கேயும் கிடைக்காது. நம்மளுக்கு வந்து இவர்கிட்ட நம்ம வாங்கிக்கலாம். நம்ம லவ் பேர்ட்ஸ் பாருங்கள், எல்லாமே அடல்ட்டுங்க, சிக்ஸே கிடையாது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கலர்ஸ் எல்லாமே பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இந்த கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேரே வந்து 350 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் லாட்டாக எடுக்கிறீங்க, ஹோல்சேலாக வேணும் அப்படின்னா, இப்போ இந்த கூண்டில் இருக்கிறது எல்லாமே வேணுங்க, நாங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கு வேணுங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஹோல்சேல் ரேட் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நம்மளுமே கொடுக்குறோங்க. நம்மக்கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேலாக பேர்ட்ஸ் எல்லாமே நம்மளுமே கொடுக்குறோம். நம்ம வந்து சாய் பெட்ஸ் கடை வச்சுருக்கோம். நம்ம கடையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா ரீட்டைல் இருக்குது, ஹோல்சேல் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. உங்களுக்கு பேர்ட்ஸ் என்னென்ன பேர்ட்ஸ் வேணுமோ எல்லா பேர்ட்ஸுமே நம்ம வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரலாங்க. அதை பற்றி ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. இதில் பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நாட்டுப்புறாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாமே தெளிவாக இருக்குங்க. புறா எல்லாமே தெளிவாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து 600 to 800 சொல்கிறாருங்க. கலரை பொறுத்து ரேட் சொல்லுவார் போல இருக்குது. இந்த கைரா கலர்லாம் பாருங்கள், நல்லா இருக்குங்க.
நாட்டுப்புறா. அந்த கன்று பார்த்திங்கன்னா வெள்ளி கன்று. இது தெரியுதுங்களா உங்களுக்கு? க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் வெள்ளி கன்று, கர்ணப்புறான்னு சொல்லுவாங்க. 600 800 வரைக்கும் சொல்கிறாருங்க. இப்போ இதெல்லாம் வியாபாரம் ஆகலைன்னுங்கும்போது நம்ம ஒட்டுக்கா ஹோல்சேலாக நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கம்மியாக கொடுத்துருவாங்க. எப்போயுமே எல்லா பொருளுக்குமே அப்படி தாங்க. சந்தை டைம் முடிகிற வரைக்கும் பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு ரேட் வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி கம்மியாக கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா பார்த்து நீங்கள் கொஞ்சம் கம்மியாக வாங்கிட்டு போகலாங்க. இது எப்பயும் போல் நார்மல் புறா தாங்க இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி புறாலாம் ஒன்றும் இல்லை. எல்லாமே சாதா புறா தான். பேர் வந்து 300 தான் சொல்கிறாங்க. ஒட்டுக்கா நீங்கள் வேணும் எடுத்து போய் வியாபாரம் பண்ணுறதுக்கு வேணுங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரேட் வந்து கம்மியாக பண்ணி கொடுத்துருவாங்க. இது எல்லாமே சாதா புறா தாங்க. ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாலாம் ஒன்றுமே இல்லை. கலர்ஸும் வந்து குல்தார் இந்த மாதிரி தான் இருக்குது. குல்தார், சப்ஜா இந்த மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லாம் ஒன்றும் இல்லைங்க. நார்மலாக தான் இருக்குது இந்த புறா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா. இவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா லைன் ரோமர் வந்து நல்ல நல்ல புறாலாம் எடுக்கலாங்க இவர்கிட்ட. ஏன்னா இவர் வந்து லைன் ரோமர் தான் அதிகமாக வந்து சேல்ஸ் பண்ணுவார். அந்த புறா குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. குடூர்து வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து சேவலுங்க, அது பக்கத்தில் இருக்கிறது வந்து பெண்ணு. அது பறக்கிறதுக்கே பார்க்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து 700 1000 வரைக்கும் வருதுங்க. பேஸ்ட் ஆன் குவாலிட்டிங்க. அது எப்படி பறக்குது, டைமிங்கில் எப்படி பறக்குதுங்கிற மாதிரி அவங்க வச்சுருப்பாங்க அதெல்லாம் வந்துட்டு. ஸோ அந்த மாதிரி அதை பொறுத்து தான் ரேட் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 700 1000 வந்து ரேட் கம்மி ரேட்டு தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டு வச்சுருக்காங்க வெள்ளிக்கன்று பாருங்கள். சப்ஜாவில் இருக்குது, கைராவில் இருக்குது, அப்புறம் ஜாக்கில் கூட ஒன்று இருக்குதுங்க. இதெல்லாம் புறா வந்து எல்லாமே நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது. கண்ணு வலிலாம் கிடையாது. புறா வந்து எல்லாமே தெளிவாக இருக்குது. இதில் வந்து ஷார்ட்டினுங்க, பட் வந்து மிஸ் மார்க்கிங் தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஷார்ட்டின் வந்து நெஞ்சில் வந்து சுழி வரணும். இது வந்து பாருங்கள் நெஞ்சில் சுழிலாம் கிடையாது. சும்மா ரெக்கையில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை இது மாதிரி கலர் மட்டும் இருக்குது. மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. அவ்வளோதாங்க. சந்தை டைம் முடிய போகுது. அதனால் வந்து எல்லாம் 2-3 வியாபாரிங்களாம் ஒன்றும் வியாபாரம் இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. எல்லாம் ஒன்றும் ஜாஸ்தியாக ஒன்றும் வியாபாரம் இல்லை. எல்லாம் கொஞ்சம் ஸ்கூல் லீவ் விட்டால் தாங்க கொஞ்சம் வியாபாரம் இருக்கும். அதனால் இப்போ வந்து ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி டைமில் வியாபாரம் இல்லாத டைமில் நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து சீப்பாக வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா சேலே இருக்காது, யார்கிட்டையுமே சேலே இருக்காது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையானது வந்து நீங்கள் ஈஸியாக வாங்கி போட்டுக்கலாம். இதில் பாருங்கள் லவ் பேர்ட்ஸ் இருக்குது, எல்லாமே வச்சுருக்கிறாங்க இவங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா முயலுங்க. முயல் வந்து பார்த்திங்கன்னா பேர் 1000 ரூபா சொல்கிறாங்க. மீடியம் சைஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி கிடையாது, மீடியம் சைஸு. எப்படி பார்த்திங்கன்னா ஒரு 7-8 மாதம் இருக்குங்க. ப்ரீடிங்க்கு வந்து ரெடியாக இருக்கிற ஸ்டேஜ் இது. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஃபேஸுங்க, ஒயிட் ஃபேஸ் பேர்ல். இது காக்டெயிலு பேராக வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து 3000 ரூபா சொல்கிறாப்பிள்ளைங்க தம்பி. அடல்ட்டு பேர் தாங்க. பேர் வந்து நல்லாயிருக்கு, ஒன்றும் ஃபால்ட்டுலாம் ஒன்றுமே கிடையாது. முயல் பாருங்கள், முயலுமே வந்து எல்லா கலருமே இருக்குதுங்க. சைஸு வந்து நல்லா ஃபுல் சைஸாக இருக்குது. பேரே வந்து 1000 ரூபா தான் சொல்கிறாங்க. தெளிவாக இருக்குங்க. கொஞ்சம் கூட அந்த அசிங்கம்லாம் எதுவுமே இல்லாமல். காலெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கூண்டுலாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அது காலெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணியில் பட்டு எல்லாம் கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்து வாங்காதீங்க, ஏன்னா அது இன்ஃபெக்ஷன் ஆயிரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜாவா வச்சுருக்காப்பிள்ளைங்க. பேர் வந்து 2000 ரூபா சொல்கிறாங்க. ஒரு மேலு 2 ஃபீமேல் இருக்குங்க. இதில் நீங்கள் வந்து ரேட்டு கம்மியாக கேட்டிங்கன்னா கூட குறைச்சி கொடுத்துருவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கனுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செமிடெல்ட்டுங்க. குட்டியும் கிடையாது, பெருசும் கிடையாது. இது பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மாதம் 2 மாதத்தில் வந்து ப்ரீடிங் ஆகிற ஸ்டேஜ் இது. இது வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து 2000 ரூபா சொல்கிறாருங்க. எல்லாமே லூட்டினோ தான். கொஞ்சம் எல்லாமே மெச்சூர்ட் ஆகிற ஸ்டேஜ் தான் எல்லாமே. இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் ப்ரீட் ஆக போகுது. அதனால தான் இந்த கலர் வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல இதாக இருக்குது. போக பார்த்திங்கன்னா இன்னும் கலர் வந்து ரொம்ப நல்லா திரும்பிடுங்க. இது பாருங்க, ஒரு ஓனர் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. வியாபாரத்துக்கு பார்த்தாரு, எதுவும் வியாபாரம் ஆகலை. சரிவா நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு
வண்டியில் உட்கார வச்சு டஸ்ட்டெல்லாம் போட்டிருக்கும் போல இருக்குது. அதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாருங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி சந்தை வீடியோஸு எல்லாமே பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள்.